வரும் 25ஆம் தேதிக்குள் தமிழ்நாடு அரசின் கல்லூரி கல்வி தொழில்நுட்ப கல்வி ஆசிரியர்களுக்கு பணியிட மாறுதலுக்கான பொது கலந்தாய்வு நடைபெறும் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அறிவித்துள்ளார். இதுகுறித்து உயர்கல்வித்துறை அரசாணை வெளியிட்டுள்ளது. அதில் கல்லூரி கல்வித்துறையின் கீழ் இயங்கும் அரசு கலை, அறிவியல் மற்றும் கல்வியியல் கல்லூரிகளில் பணிபுரியும் ஆசிரியர்களுக்கு பணியிட மாறுதலுக்கான பொது கலந்தாய்வு நடைபெற உள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. அரசினர் பொறியியல் கல்லூரிகள், அரசினர் பாலிடெக்னிக் கல்லூரிகள், அரசினர் சிறப்பு பயிலகங்கள் ஆகியவற்றில் பணிபுரியும் ஆசிரியர்களுக்கும் 2024-25ஆம் கல்வி ஆண்டிற்கான பணியிட மாறுதலுக்கான பொது கலந்தாய்வினை உரிய நெறிமுறைகளை பின்பற்றி நடத்த உத்தரவிட்டுள்ளது. வரும் 25ஆம் தேதிக்குள்ளாக வெளிப்படைத்தன்மையுடன் இணைய வழியின் வாயிலாக மேற்கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டு உள்ளது. கடந்த 3 மாதங்களாக இலங்கை சிறையில் உள்ள தமிழக மீனவர்களை மீட்டுத் தரக்கோரி ராமநாதபுரம் மாவட்டம் ஆட்சியரை மீனவர்களின் உறவினர்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பாம்பனிலிருந்து மீன்பிடிக்க சென்ற 35 மீனவர்களையும் 4 நாட்டு படகுகளையும் இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்து சென்றனர். இந்நிலையில் ஆட்சியர் தலைமையில் நடைபெற்ற குறைதீர் முகாமில் கலந்து கொண்ட மீனவர்களின் உறவினர்கள் மீனவர்களை மீட்டுத் தரக்கோரி மனு அளித்தனர். தொடர்ந்து ஆட்சியர் சென்ற காரை முற்றுகையிட்ட உறவினர்கள் மீனவர்களை மீட்டுத்தர கோரிக்கை விடுத்தனர். தமிழகத்தில் உள்ள மாவட்டங்கள் மற்றும் சென்னை மாநகராட்சியில் பிளாஸ்டிக் சேகரிப்பு இயக்கத்திற்கு 10 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளுடன் இணைந்து தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மூலமாக ஒவ்வொரு மாதமும் ஒரு வாரம் முழுவதும் தொடர்ந்து நெகிழி கழிவுகள் சேகரிக்கப்படும். அவ்வாறு சேகரிக்கப்பட்ட நெகிழி கழிவுகள் மறுசுழற்சிக்கு அல்லது சிமெண்ட் தொழிற்சாலைகளில் எரிபொருளாக பயன்படுத்த அனுப்பப்படும். இந்த திட்டத்திற்கு சென்னை மாநகராட்சிக்கான மொத்த செலவு 75 லட்சம் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது.